ஹலோ டியர்ஸ், இன்றைக்கி நம்ம புதினா மல்லி சிக்கன் எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை க்ரீன் சிக்கன்னு சொல்லுவாங்க. இதுக்கு நான் ஒரு கை மல்லி இலையும் ஒரு கை புதினா இலையும் எடுத்துக்கிறேன். இதுதான் இதில் மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ். நான் ஃபஸ்ட்டு ஒரு கை மல்லி இலையை நான் மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நான் ஒரு கை இஞ்சி, ஒரு கை பூண்டு, ஒரு கை புதினா இலை ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி மல்லி இலை ஜூஸையும் இந்த மாதிரி புதினா இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நான் ஒரு பேன் வச்சுட்டு கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் நான் ஒரு துண்டு பட்டை ஆட் பண்ணிக்கிறேன். 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வணங்கணும், கண்ணாடி பதத்துக்கு வரணும். அதுக்காக நான் 1 ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன், சீக்கிரமாக வெங்காயம் வணங்கிறதுக்காக. இப்போது ஒரு சின்ன தக்காளியை நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சு அதை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு 3/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 2 ஸ்பூன் சிக்கன் பொடி, 2 ஸ்பூன் வரமிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஆட் பண்ணி நல்லா இதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கணும். இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம இந்த கலர் மாறும்போது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது நான் 1/2 கிலோ சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் மூடி வச்சிடுறேன் 10 நிமிஷத்துக்கு. பாருங்கள், இதுலேயே எவ்வளோ வாட்டர் நமக்கு வந்துருச்சுன்னு. நமக்கு தண்ணியே ஆட் பண்ண வேண்டியதில்லை கொஞ்சம் கூட. இப்போது இது நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக நம்ம மிளகுத்தூள் ஆட் பண்ணி கொரியாண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணி நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஜூஸியாக சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் கிரேவி செய்யவே மாட்டீங்க, கண்டிப்பாக இதுதான் செய்வீங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.